ஸ்டார்டிங் டிவில இருந்து ஏசில இருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து காட்டு சோஃபா எல்லாமே இருக்கு உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. இப்போ நீங்க சாதாரணமா ஒரு வாஷிங் மிஷின் கேக்குறீங்களா ஸ்டார்டிங் 9000 ரூபாயில இருந்தே இருக்கு ப்ரோ. 9000 ரூபாயில ஆமா ப்ரோ வித் கம்பெனி வாரண்டியோடயே இருக்கு ஓகேங்களா. சோஃபா 3 சீட்டர் ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 5500 தான் ப்ரோ. 5500 ல இருந்து 5500 ரூபாய் அந்த சோஃபாவே கொடுத்துடலாம் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. ப்ரோ ஸ்டார்டிங் அதே அர்பன் லேடர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 5500 ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ. 5500 வந்து உங்களுக்கு இருக்கு ப்ரோ. நீங்களே அதுவும் மிரர் வச்சிருக்கா? ஆமா ப்ரோ மிரர் வச்சே உங்களுக்கு 5500 ரூபாய்க்கு ஒரு வார்ட்ரோப் உங்களுக்கு வந்து ஒரு 8000 ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ. வார்ட்ரோப் வந்து நான் வந்து 8000 ரூபாய்னு சொன்னேன். ஸ்டார்டிங் 5500 ரூபாயில இருந்தே இருக்கு. இதெல்லாம் பாருங்க ப்ரோ 4000 தான் ப்ரோ. சீரியஸாவே வா? ஆமா ப்ரோ இது வுடன் டைப் தான் உங்களுக்கு ஓகேங்களா. இது நல்ல குவாலிட்டியா தான் ப்ரோ. என்ன ப்ரோ சொல்றீங்க? சீரியஸாவே சொல்றீங்களா? வீடியோ கண்டிஷன் 4000 தான் ப்ரோ. இது ஆன்லைன் நீங்க வேணா செக் பண்ணிக்கலாம். 12500 13500 வந்து கன்ஃபார்ம் போட்டுருப்பாங்க ப்ரோ. நீங்க வெறும் 4000 ரூபாய்க்கு வெறும் 4000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ப்ரோ. இது ஏசி வாஷிங் மிஷின் இப்போ ஏசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 டன் 3 ஸ்டார் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷோரூம்ல ஒரு 40 42 ரூபா இருக்கும். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா 29500 ரூபாய் வித் வாரண்டி கம்பெனி வாரண்டியோட. நம்ம குஷன் காட் எதுனா சோஃபா எல்லாம் சேர்த்தே உங்களுக்கு 4 நாளுக்கு 13500 ரூபாய்க்கு கொடுத்துருவோம் ப்ரோ ஓகேங்களா. இது நான் ஃபுல்லாவே ஏறிட்டேன் ஓகேங்களா. ஈவினிங் ஏற வேணா சொல்றேன் பாருங்க. இங்க ஏறா ப்ரோ அங்க ஏறுங்க பாப்போம் ஓகேங்களா. ஸோ 2 பேர் ஏறி நின்னாலும் ஒரு இங்கே வேணா ஒருத்தர் ஏறிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. ஆள் இல்லாதனால நான் இப்படி நிப்பாட்டிருக்கேன். வேணா 2 காலி கூட நீங்கள் வைக்க சொல்லிடுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி ஆஃபர் இல்லாமல் 365 நாளும் உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்கும். சாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன் ப்ரோ. நம்ம பேர் சொல்லுங்க ப்ரோ. என் பேர் நவாஸ்தீன் ப்ரோ. நவாஸ்தீன் ஓகே. ஸோ ஓகே ப்ரோ இன்னைக்கு நம்ம இந்த கடையை எடுக்க வந்திருக்கோம்ல. ஸோ நம்ம ஷாப்போட நேம் சொல்லுங்க ப்ரோ. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர். ஃபேமிலி டிஸ்கவுண்ட் ஆமாம் சுருக்கி எஃப்டிசின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இங்கே வந்து எதனால ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் அப்படின்னா இதுக்குள்ளே வந்தீங்கன்னா A to Z எல்லாமே இருக்கும் ப்ரோ. எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும் ஓகேங்களா. நேமுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும். இது வந்து தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி ஆஃபர் இல்லாமல் 365 நாளும் உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்கும். ஃபெஸ்டிவல் டைம் கடை இல்லாமல் 365 நாளும். ஏன்னா நம்ம அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்னு வச்சிருக்கோம் பேர்லேயே ஓகேங்களா. ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் டிஸ்கவுண்ட் பேர்லேயே வச்சிருக்கோம். சில இடத்துல டிஸ்கவுண்ட் போடுவாங்க ஆஃபர் போடுவாங்க. நம்ம வந்து அப்படிலாம் இல்லை ஆஃபரில் தான் எல்லாமே இருக்குது உங்களுக்கு ஓகேங்களா. பார்க்குறவங்க நினைப்பாங்களா இது வந்து ஒரு எக்ஸ்போவாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஸோ இது எக்ஸ்போவா இல்லை நம்ம பெர்மனன்ட் ஷாப்பா? பெர்மனன்ட் ஷாப் தான் உங்களுக்கு ஓகேங்களா. நம்ம ஆல்ரெடி நம்ம 7 இயர்ஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு 12000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வைக்கணும்னு சொல்லி ஐடியா பண்ணி A to Z எல்லாமே ஒரே இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பக்கம் அலையிறாங்க. அதனால நம்ம ஒரே இடத்துல வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சரி ப்ரோ நம்ம ஷாப் எந்த இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ? நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பைபாஸ் பால்பண்ணின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அங்கே ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்னு சொல்லி கேட்டீங்கன்னா தெரியும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிய ஃப்ளெக்ஸ் இருக்கும் ஓகேங்களா. FDCன்னு சொல்லி பெரிய ஃப்ளெக்ஸ் இருக்கும். நீங்கள் அது அப்படியே ஆப்போசிட்டாக வந்தீங்கனாலே வந்துடும் ப்ரோ நம்ம கூட. சரி ஓகே. டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் வந்து மேப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மக்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஓகே. நம்ம கடைக்குள்ள வந்து FDCயில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து இருக்குண்ணா ப்ரோ? நம்மள்ட்ட ஸ்டார்டிங் டிவில இருந்து ஏசில இருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து காட்டு சோஃபா எல்லாமே இருக்கு உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு வாஷிங் மிஷின் கேட்குறீங்களா ஸ்டார்டிங் 9000 ரூபாயில இருந்தே இருக்கு ப்ரோ. 9000 ரூபாயில ஆமாம் ப்ரோ வித் கம்பெனி வாரண்டியோடயே இருக்கு ஓகேங்களா. சரி எனக்கு சோஃபா வந்து ஸ்டார்டிங் என்ன வெறும் 5500 இருந்து ஸ்டார்டிங் இருக்கு ப்ரோ. வார்ட்ரோப் உங்களுக்கு வந்து ஒரு 8000 ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ. 8000 ரூபாயில இருக்கு ஓகே. வெளியில இப்போ நம்ம கடைக்கு வரணும்னா இப்போ வெளி கடைக்கு நம்ம கடைக்கும் கம்பேர் பண்ணா எவ்வளவு ரேட் வந்து வித்தியாசத்துல இருக்கும் ப்ரோ? இப்போ வந்து வார்ட்ரோப் வந்து நான் வந்து 8000 ரூபான்னு சொன்னேன். ஸ்டார்டிங் 5500 இருந்தே இருக்கு. 5500 ஆமா ப்ரோ. அதை நான் மறந்துட்டேன். 5500 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு உங்களுக்கு. ஸோ அந்த ஏசி வாஷிங் மிஷின்லாம் ப்ரோ? ஆமா ப்ரோ. ஏசி வாஷிங் மிஷின் இப்போ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 டன் 3 ஸ்டார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூம்ல ஒரு 40 42 ரூபா இருக்கும். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 29500 ரூபாய் வித் வாரண்டி கம்பெனி வாரண்டியோட. ஆமா ப்ரோ அவ்வளோதான் ப்ரோ. என்ன ப்ரோ? ஸோ கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா எது எடுத்தீங்கனாலும். சாய் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன் ப்ரோ. நம்ம பேர் சொல்லுங்க ப்ரோ. என் பேர் நவாஸ்தீன் ப்ரோ. நவாஸ்தீன் ஓகே. ஸோ ஓகே ப்ரோ இன்னைக்கு நம்ம இந்த கடையை எடுக்க வந்திருக்கோம்ல. ஸோ நம்ம ஷாப்போட நேம் சொல்லுங்க ப்ரோ. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர். ஃபேமிலி டிஸ்கவுண்ட் ஆமாம் சுருக்கி FDCன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இங்கே வந்து எதனால ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் அப்படின்னா இதுக்குள்ளே வந்தீங்கன்னா A to Z எல்லாமே இருக்கும் ப்ரோ. எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும் ஓகேங்களா. நேமுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும். இது வந்து தீபாவளி பொங்கல் இந்த மாதிரி ஆஃபர் இல்லாமல் 365 நாளும் உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்கும். ஃபெஸ்டிவல் டைம் கடை இல்லாமல் 365 நாளும். ஏன்னா நம்ம அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்னு வச்சிருக்கோம் பேர்லேயே ஓகேங்களா. ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் டிஸ்கவுண்ட் பேர்லேயே வச்சிருக்கோம். சில இடத்துல டிஸ்கவுண்ட் போடுவாங்க ஆஃபர் போடுவாங்க. நம்ம வந்து அப்படிலாம் இல்லை ஆஃபரில் தான் எல்லாமே இருக்கு உங்களுக்கு ஓகேங்களா. பார்க்குறவங்க நினைப்பாங்களா இது வந்து ஒரு எக்ஸ்போவா இருக்குமோ அப்படின்ட்டு. ஸோ இது எக்ஸ்போவா இல்லை நம்ம பெர்மனன்ட் ஷாப்பா? பெர்மனன்ட் ஷாப் தான் உங்களுக்கு ஓகேங்களா. நம்ம ஆல்ரெடி நம்ம 7 இயர்ஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு 12000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வைக்கணும்னு சொல்லி ஐடியா பண்ணி A to Z எல்லாமே ஒரே இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பக்கம் அலையிறாங்க. அதனால நம்ம ஒரே இடத்துல வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சரி ப்ரோ நம்ம ஷாப் எந்த இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ? நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பைபாஸ் பால்பண்ணின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. அங்கே ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்னு சொல்லி கேட்டீங்கன்னா தெரியும். அதுக்கு
அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சர்வீஸ் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிய ஃப்ளெக்ஸ் இருக்கும் ஓகேங்களா, எஃப்டிசின்னு சொல்லி பெரிய ஃப்ளெக்ஸ் இருக்கும். நீங்கள் அது அப்படியே ஆப்போசிட்டாக வந்தீங்கனாலே வந்துடும் ப்ரோ நமக்கு. சரி ஓகே, டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் வந்து மேப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மக்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம கடைக்குள்ள வந்து எஃப்டிசியில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து இருக்குண்ணா ப்ரோ? நம்மள்ட்ட ஸ்டார்டிங் டிவியிலிருந்து, ஏசிலேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து, காட்டு, சோஃபா எல்லாமே இருக்குது உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு வாஷிங் மிஷின் கேட்குறீங்களா, ஸ்டார்டிங் 9000 ரூபாயிலிருந்தே இருக்குது ப்ரோ. 9000 ரூபாய்? ஆமாம் ப்ரோ, வித் கம்பெனி வாரண்டியோடயே இருக்குது ஓகேங்களா. சரி, எனக்கு சோஃபா வந்து ஸ்டார்டிங் என்ன வெறும் 5500 ஸ்டார்டிங் இருக்குது ப்ரோ. வார்ட்ரோப் உங்களுக்கு வந்து ஒரு 8000 இருக்கு. 8000 இருக்கு. ஓகே, வெளியில இப்ப நம்ம கடைக்கு வரணும்னா இப்ப வெளி கடைக்கு நம்ம கடைக்கும் கம்பேர் பண்ணா எவ்வளவு ரேட் வந்து வித்தியாசத்துல இருக்கும் ப்ரோ? இப்போ வந்து வார்ட்ரோப் வந்து நான் வந்து 8000 சொன்னேன், ஸ்டார்டிங் 5500 இருக்கு. 5500? ஆமா ப்ரோ, அதை நான் மறந்துட்டேன். 5500 ஸ்டார்டிங் இருக்கு. ஸோ அந்த ஏசி வாஷிங் மிஷின்லாம் ப்ரோ? ஆமாம் ப்ரோ, ஏசி வாஷிங் மிஷின். இப்போ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 டன் 3 ஸ்டார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூமில் ஒரு 40 42 இருக்கும். நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து அதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 29500 வித் வாரண்டி, கம்பெனி வாரண்டியோட. ஆமாம் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. இப்போ வந்து இதனால தான் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் உள்ளே வாங்க, நீங்கள் எது எடுத்தாலும் டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் வந்து 2020 மாடல் 21 அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. 2023 மாடல் இப்போ என்ன ஷோரூமில் இருக்கோ அதே மாடலில் உங்களுக்கு நான் கொடுத்துருவோம், வித் கம்பெனி வாரண்டியோட ரேட்டு கம்மியிலே கொடுத்துருவோம் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. சரி ப்ரோ, ஓகே ப்ரோ. நீங்கள் சொல்கிறத பார்த்தா இன்ட்ரோ வீடியோல எனக்கு ரொம்ப ஹைப்பாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம எதுக்கு வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எவ்வளோ ரேட் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஆன்லைன் ப்ரைஸ் நான் காமிச்சே உங்களுக்கு நான் காட்டுவேன். பிராண்டட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் காமிச்சு டேரெக்டாக காமிக்க. நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணவே பண்ணிடாதீங்க. பார்க்குறவங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஆன்லைன் ப்ரைஸ் காமிச்சே எவ்வளோ ரேட் நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு ரேட் வந்து இவ்வளோ கம்மியாக உங்களுக்கே தெரியும். சரி ப்ரோ, வீடியோவில் நல்ல ஒரு ஹைப் எடுத்துங்க. சரி, வீடியோ போய் பார்த்து வாங்க ப்ரோ, வீடியோக்குள்ளே போகலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ. ப்ரோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் செக்ஷன் பார்க்க போகிறோம் ப்ரோ ஓகேங்களா ப்ரோ. டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4500 ரூபாயிலிருந்து இருக்குது ப்ரோ ஓகேங்களா. இப்போ இந்த மாடல் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 39500 வரும் ப்ரோ ஓகேங்களா ப்ரோ. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 24500 கொடுக்குறோம் ப்ரோ. இது அர்பன் லேடர்னு ஒரு பெரிய பிராண்ட் இருக்குது ப்ரோ, அதோட பிராண்ட் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறத பார்த்தீங்கன்னா 4 to 6 பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் ப்ரோ ஓகேங்களா. இதுவே நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, எக்ஸ்பெண்டபிள் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கிட்டிங்கன்னா 8 பேர் உட்காந்து சாப்பிடலாம், 6 to 8 பேர் உட்காந்து சாப்பிடலாம் ஓகேங்களா. வெளியில் கம்பேர் பண்ணுறப்போ நம்ம எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம் அது ப்ரோ? இது வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 39000 ப்ரோ ஓகேங்களா ப்ரோ. நம்ம 24500 கொடுக்குறோம் ப்ரோ. 24500 கொடுத்து? ஆமாம் ப்ரோ, வாங்க நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணியே கொடுக்குறோம் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. டைனிங் டேபிள் அதே எக்ஸ்பெண்டபிள் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் இருக்குது ப்ரோ ஓகேங்களா ப்ரோ ஓகேங்களா. இது உடன் கிளாஸில் வரும் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. இது வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மொத்தம் 10 பேர் உட்காந்து சாப்பிடலாம் ப்ரோ. இவ்வளோ சின்னதாக இருக்குது, இதில் எப்படி 10 பேர் உட்கார முடியும்? அதுதான் ப்ரோ. ஸோ தாராளமாக வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆமாம் ப்ரோ. இப்போ இது மாதிரி எடுத்து இதையுமே டேபிள் அந்த இடத்துல வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ 10 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம் ப்ரோ உங்களுக்கு. சரி ஓகே, இப்போ இந்த ரேட் எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம் நம்ம ப்ரோ? இது ஆன்லைன் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 39,000 வந்துடும் ப்ரோ. சரி, நம்மள்ட்ட எவ்வளோ? இது நம்மள்ட்ட 20000 தான் ப்ரோ. பெரிய 20000 பாதி தான் ப்ரோ. பாதிக்கு தான். ஸோ எப்படி இவ்வளோ கம்மியாக நம்மளால் தர முடியும்? நம்ம இது வந்து பெரிய அர்பன் லேடர்னு சொல்லி பெரிய பிராண்ட் ப்ரோ ஓகேங்களா. அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து டேரெக்டாக நம்ம எடுத்துருவோம் ப்ரோ ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நம்ம ரொம்ப இது கம்மியாக கொடுத்துருவோம். இது வந்து நீங்கள் ஷோரூம்லேயே அர்பன் லேடர் ஷோரூம்லேயே போய் எடுத்தீங்கன்னா இந்த ரேட் வாங்கவே முடியாது ப்ரோ. செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. ஷோரூமில் இதை எடுத்தாலுமே இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. நம்மள்ட்ட பாதி எடுத்துக்கலாம். சரி ஓகே, எனக்கு ஒரு டவுட் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த 20000 சொல்லியிருக்கீங்களா, இது வந்து சேரோட இன்க்ளூடிங் சேரா இல்லை வித்தவுட் சேரா? சேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது ப்ரோ ஓகேங்களா. இப்போ இந்த மாடல்ஸ் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, சேர் இல்லாமல் தான் கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா. இப்போ இந்த மாடலும் சரி இந்த மாடலும் சரி தனித்தனியாக தான் கொடுத்துருப்பாங்க. சேர் வந்து தனியாக நிறைய மாடல்ஸ் கொடுத்துருப்பாங்க. எங்களுக்கு சேர் நிறைய மாடல்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம் ப்ரோ உங்களுக்கு. சரி ஓகே, வேறு என்ன ப்ரோ இருக்குது நம்மள்ட்ட? ஸோ பேசிக் வந்து நீங்கள் டைனிங் டேபிள் வந்து 4000 4500 வந்து இருக்குன்னீங்களா. ஸோ அந்த டைனிங் டேபிள் இருக்கா? அப்போ வாங்க ப்ரோ, இருக்குது ப்ரோ. இதெல்லாம் பாருங்க ப்ரோ, 4000 தான் ப்ரோ. சீரியஸாவே? ஆமாம் ப்ரோ, இது உடன் டைப் தான் உங்களுக்கு ஓகேங்களா. இதுவும் நல்லா குவாலிட்டியாக தான் ப்ரோ. என்ன ப்ரோ சொல்றீங்க? சீரியஸாவே சொல்றீங்களா? வீடியோ கண்டிஷன் 4000 தான் ப்ரோ. இது ஆன்லைன் நீங்க வேணா செக் பண்ணிக்கலாம். 12500 13500 வந்து கன்ஃபார்ம் போட்டுருப்பாங்க ப்ரோ. நீங்க வெறும் 4000 கொடுத்து வெறும் 4000 கொடுத்துடலாம் ப்ரோ. இது ஓகே. பேசிக் மாடல்ல வேற என்ன டிசைன்ஸ் இருக்கு நம்ம? இந்த மாடல் பாருங்க ப்ரோ, இது வெறும் 5000 தான் ப்ரோ உங்களுக்கு. இது ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் 15 ரூபாய் கம்மியா போட்டுருக்கேன். ஆன்லைனோட வேற கடையில பார்த்தாலுமே இது குறைஞ்ச ஒரு 15 ரூபாய். எங்க வேணாலும் நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க, இல்ல அர்பன் லேடர் ஷோரூம்லயே போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலை காமிச்சு நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க, எவ்வளவு ரேட் சொல்றாங்கன்னு பாருங்க, கடைசியில் எவ்வளவு குறைப்பாங்கன்னு பாருங்க. இந்த ரேட் கம்மியாக கொடுத்துட்டாங்கன்னா நான் சும்மாவே கொடுத்துறேன். ஓ, இப்போ எல்லாத்துக்குமே வந்து சேர் வந்து நம்ம வேணுன்றதை பார்த்து வாங்கிக்கலாம். சேர் நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ. உங்களுக்கு என்ன மாதிரி சேர் பிடிச்சிருக்கோ வந்து பாருங்க, நம்ம அதுக்கு ரேட் கம்மியில் கொடுத்துடலாம் ப்ரோ. சரி ப்ரோ, ஓகே ப்ரோ. டைனிங் டேபிள் பற்றி பார்த்துறோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போகிறோம் நம்ம? ப்ரோ இப்போ வந்து நம்ம செஸ்ட் ஆயர் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செஸ்ட் ஆயர் ப்ரோ இந்த மாதிரி வந்து ப்ரோ உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஆன்லைன் ப்ராடக்ட் தானே? அவங்க எல்லாமே அர்பன் லேடர் ப்ராடக்ட் தான் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணியே நம்மள்ட்ட வாங்கிக்கலாம் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. இப்போ இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 ரூபா 30 ரூபா இந்த மாதிரி பட்ஜெட்டில் போட்டுருப்பாங்க ப்ரோ. சரி, நம்மள்ட்ட எவ்வளோ? நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க ப்ரோ நீங்கள்? எனக்கு தெரிஞ்சு என்ன ஆன்லைனில் எவ்வளோ 28 ரூபா சொன்னீங்களா? ஆன்லைனில் உங்களுக்கு 33 ரூபா வரும். 33 ரூபா வருது. சரி, நம்ம என்ன ஒரு 28 29 ஒரு 4 ரூபா 5 ரூபா கம்மியாக கொடுக்கலாமா? நம்ம 20 ரூபாய் கூட கொடுக்கலாம் ப்ரோ. தவிர 20 ரூபாய் கூட கொடுக்கலாம் ப்ரோ.
உண்மையிலுமே 20 ரூபாய்க்கு இருக்கா? நம்ம ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆன்லைன்ல வந்து நீங்க செக் பண்ணியே பாருங்க, ரேட் பாருங்க, அர்பன் லேடர்லயும் போய் செக் பண்ணி பாருங்க. சோ ப்ரோ வீடியோ கண்டி மாத்தி பேச மாட்டீங்கல்ல, உண்மையிலுமே வந்து கன்ஃபார்மா நீங்க வாங்கிட்டே போயிடலாம். கண்டிப்பா. ஓகே ப்ரோ. ஓகேங்களா? எல்லாமே மாடல்ஸ் நிறைய இருக்கு, ஒவ்வொன்றும் ஒரு மாடல்ஸ் இருக்கு. இது 33,000 போட்டிருப்பாங்க, சில இது 27,000 போட்டிருப்பாங்க. அதுக்கே தெரியல நான் கம்மியா. சரி ப்ரோ, எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை நான் கேட்கறேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல? சில பேர் நினைப்பாங்களா என்ன ப்ரோ 30,000 சொல்றாங்க, 33,000 சொல்றாங்க, பட் ஆனா நேர்ல வந்தா என்ன 20,000 தரேன், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு அது குவாலிட்டி வந்து நேர்லயே செக் பண்ணி சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ இது பிராண்டட், நான் பிராண்டட் தான். நீங்க வந்து நம்ம வந்து வீடியோல ஒரு மாதிரி நேர்ல ஒரு மாதிரி இருக்கும். இது பிராண்டட் ப்ரோ. ஓகேங்களா? அர்பன் லேடர்லயும் நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, அந்த ஷோரூம்ல செக் பண்ணி பாருங்க, இங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நேரடியாக ஒண்ணா செக் பண்ணி பாருங்க, பிடிச்சிருக்கா நீங்களே எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்க போய் ரேட் கேட்டுக்கங்க, அங்க எவ்வளவு ரேட் ஃபைனல் பண்ணுவாங்கன்னு கேளுங்க, இங்க எவ்வளவு ஃபைனல் பண்ணுவாங்க நீங்களே பாருங்க. சோ அப்ப தாராளமா கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம் நம்மள்ட்ட. தாராளமா ப்ரோ. சரி ப்ரோ, நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போறோம்? ப்ரோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள் பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வந்து இதோட லென்த்தே பாருங்க எவ்வளவு ஹைட்டா இருக்கு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. இதோட பிரைஸ் ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா 12,800 ரூபா வரும் ப்ரோ. ஓகேங்களா? நம்ம பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 3,500 கொடுத்துருவோம் ப்ரோ. ஸோ வெறுமே 3,500 ரூபா. நீங்க எதுவுமே நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணிக்கலாம், நீங்க ஷோரூம்லயும் போய் செக் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கி ஒன்றும் தவறு கிடையாது. அடேங்கப்பா, அப்படியே ஒரு 80-85% டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கொடுத்த மாதிரி இருக்கு. இதுவுமே பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி டேபிள்ல வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதோட பிரைஸ் ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா 14,500 ரூபா வரும். ஓகேங்களா? வெறும் 5,600 ரூபாய் கொடுத்துருக்கேன். அடேங்கப்பா, வெறும் 5,600 ரூபா தான். வெறும் 14,500 ரூபாய் கம்மியாக தான் சொல்றேன். கன்ஃபார்மா 15 ரூபாய்க்கு மேல தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்க ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம். இதேவே இது நீங்க அப்படியே செக் இல்ல, நீங்க நேர்ல வாங்க, நானே உள்ள காட்டுறேன், முன்னாடியே நேர்லயே காட்டுறேன். நீங்களே வந்து பாருங்க ஆன்லைன் ரேட் எவ்வளவு, நீங்க ரேட் எவ்வளவு நீங்களே வந்து பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்கோங்க. சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட் ப்ரோ, சூரேக் பாத்துக்கங்க ப்ரோ. சூரேக்லாம் நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு ப்ரோ. ஓகேங்களா? சூரேக்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 8,000, 9,000, 10,000 இந்த மாதிரி பட்ஜெட் இருக்கு ப்ரோ. வெறும் 2,200 ரூபாய் கொடுக்கேன் ப்ரோ. வெறும் 2,200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 4 டோர் இருக்கு சூரேக்கே 2,200 ரூபா தான் ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ எல்லாமே என்ன ப்ரோ, எல்லாமே ரேட் கம்மி தான் ப்ரோ. நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு ரேட் கம்மியா நான் கொடுத்துறேன் ப்ரோ உங்களுக்கு. ஓகேங்களா? சூப்பர் ப்ரோ. இது எனக்கு ஒரு டவுட் ப்ரோ, இது ஷாப் ஓப்பனிங் ஆஃபரா இல்ல 365 நாளுமே? 365 நாளுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கும் ப்ரோ. 365 நாளுமே ஆஃபர் இருக்கும். சரி ஓகே ப்ரோ, இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் நம்ம கடையில? இப்போ வந்து ஃபுல்லா நம்ம கார்ட் பார்க்க போறோம் ப்ரோ. ஓகேங்களா? இது அர்பன் லேடர் பிராண்ட் தான் ப்ரோ உங்களுக்கு. ஓகேங்களா ப்ரோ? இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கார்ட் ப்ரோ. ஓகேங்களா? சிங்கிள் கார்ட் இருக்கு. சிங்கிள் கார்ட் மினிமம் ஒரு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சோ இந்த கார்ட்டா? ஆமா ப்ரோ, சிங்கிள் கார்ட். இது வுடன் டைப்ல இருக்கு ப்ரோ உங்களுக்கு. ஓகேங்களா? சோ இது ஃபுல்லா வுடன் கார்ட் தானே? வுடன் கார்ட் ப்ரோ, ஃபுல் வுடன் கார்ட் ப்ரோ. ஓகே, இது எப்படி வச்சாலும் நான் குறைஞ்ச ஒரு 18,000 வருமா? 18,000. 18,000 ப்ரோ. ஆன்லைன்ல பாத்துறோம் ப்ரோ. வாங்க ஆன்லைன்ல பார்க்க போறோம். ஆன்லைன்ல காமிச்சறேன் ப்ரோ, நேரடியா காமிச்சறோம். லைவா காட்டுவோம். ஸ்கிப் பண்ணாதீங்க, நேரடியா பாருங்க. ஆன்லைன்ல எவ்வளவு ப்ரோ? 17 ரூபாய் ப்ரோ. ஒரு நிமிஷம், எவ்வளவு? 17 ரூபாய். அப்ப நான் சொன்ன ரேட் தானே? ஆமா ப்ரோ. ஓகேங்களா? நீ 18,000 17 ரூபாய் ஆன்லைன்ல போடுறீங்க. நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க? எவ்வளவு ப்ரோ கொடுக்கலாம்? என்ன ஒரு பேசிக்கா வந்து நம்ம வந்து ஒரு ஆன்லைனோட ஒரு 3,000 4,000 கம்மியா கொடுக்கலாம் ப்ரோ. நீங்க எவ்வளவு கொடுத்துட்டீங்க? 6 ரூபாய் கொடுத்துடலாம் ப்ரோ. எவ்வளவு? 6 ரூபாய் ப்ரோ. சரி 6 ரூபாய் கொடுங்க. 6 ரூபாய் ப்ரோ. நேரடியா வாங்க. 6 ரூபாய் சொன்னது அப்படியே சொல்றதை எடுத்துட்டே போயிருங்க. நான் ஒட்டி சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா நீங்க கேமரால ஆன்லைன்ல காமிச்சிருக்கீங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, வேற இல்ல நான் ஒட்டறேன்னா ஒட்டி வச்சறேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க ஆன்லைன்ல காமிச்சிருக்கீங்க, அத கம்பேர் பண்ணி பார்த்து நீங்க வேற 6,000 தரேன். இன்னும் நிறைய காமிக்கிறேன், நீங்களே வந்து பாருங்க, அப்படியே எடுத்துட்டு போயிருங்க. சோ உண்மையிலுமே எப்படி ப்ரோ இவ்வளவு கம்மியா ப்ரோ? நீங்க இப்போ இந்த ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படியே இருங்க. இப்போ இந்த கார்ட் பாருங்க, இது எவ்வளவு பெரிய இருக்கு பாருங்க. இது என்ன கார்ட்? இது எவ்வளவு பெரிய லக்ஸரியா இருக்கு பாருங்க. ஓகேங்களா? ஓ சோ ஓகே. இப்போ இந்த கார்ட் வந்து எவ்வளவு கொடுத்துறீங்க? ஆன்லைன்ல எவ்வளவு? ஒண்ணு இல்ல ப்ரோ, ஆன்லைன்ல ரேட் பாருங்க நீங்களே. காட்டுங்க. 53,100 வச்சுக்கோங்க. அதே டைப் தானே? ஆமா அதே டைப் ப்ரோ. அதே டைப் தான், நீங்களே பாத்துக்கோங்க. கரெக்ட்டா காமிச்சிருங்க கஸ்டமர்ட்ட. ஆமா அதே டைப் தான். சரி ப்ரோ, ஆன்லைன்ல வந்து 54,000 ரூபாய் போட்டுருக்கேன். சோ நம்ம எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கோம்? ஆன்லைன்ல 53,000 ரூபாய் போட்டுருக்காங்க. மினிமம் எவ்வளவு ப்ரோ கொடுக்கலாம்? நீங்களே சொல்லுங்க ப்ரோ. ஸோ எப்படி வச்சாலும் 53,000 பாதி வச்சாலும் ஒரு 30-33 ரூபா, ஒரு 20% 10% டிஸ்கவுண்ட் வச்சாலுமே உங்களுக்கு ஒரு 40-45,000 கொடுக்கலாமா? கொடுக்கலாம் ப்ரோ. ஒரு 22 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ப்ரோ. சரி ப்ரோ, ஓகே ப்ரோ. இப்போ அடுத்து வந்து கார்ட்ல வேற என்ன டிசைன்ஸ் இருக்கு நம்மள? இப்போ வந்து நீங்க சிங்கிள் காமிச்சிட்டேன் உங்களுக்கு, கிங் காமிச்சிட்டேன், குயின் காமிக்கணும்ல, இது குயின் சைஸ் ப்ரோ. ஓகேங்களா? ஸோ இதுனா கொஞ்சம் கார்ட்டை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பெலிஸ் இன்ஜினியர்ட் வுட்னு சொல்லுவாங்க ப்ரோ. ஓகேங்களா ப்ரோ? இது அர்பன் லேடர்ல, இதுவும் அர்பன் லேடர் தான் உங்களுக்கு. முக்காசி இருக்கிற அர்பன் லேடர் தான். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பிரைஸ் நீங்களே பாருங்க 28,349 ரூபாய் போட்டுருக்கு. அதே பிட் தானே? ஆமா அதே பிட் தான். திருப்பி காமிச்சிருங்க. 28,000 அப்படியே பாத்துக்கோங்க மக்களே, அதே பிட் தான். 28,999 ரூபாய் போட்டிருக்கு. ஸோ நம்ம எவ்வளவு ப்ரோ கொடுக்கலாம்? அது எவ்வளவு ப்ரோ மினிமம் கொடுக்கலாம்? நீங்களே சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ நான் ஒரு ரேட்டு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதோட நீங்க கம்மியா கொடுக்குறீங்க. அதனால நீங்களே மக்களுக்கு ஒரு ரேட்டு சொல்லிருங்க ப்ரோ. 12,500 கொடுக்கலாமா? 12,500 ரூபாய் கொடுக்கலாமா ப்ரோ? எனக்கு ரேட்லாம் கேட்டு சத்தியமா தலை சுத்துது ப்ரோ. எப்படி ப்ரோ நீங்க? நம்ம கான்செப்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம ஷாப் பேரே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் தான். பேர்லயே டிஸ்கவுண்ட்ங்கற பேரே வந்துரும். ஓகேங்களா? அப்ப டிஸ்கவுண்ட்ல தான் இங்கேயே இருக்கும். ஓகேங்களா? 365 நாள் டிஸ்கவுண்ட்ல தான் இருக்கும். நீங்க எங்க வேணாலும் போங்க. ஓகேங்களா? நீங்க எங்க வேணாலும் தமிழ்நாட்டுல நீங்க எங்க வேணாலும் போயிட்டு நீங்க விசாரிச்சு கூட வாங்க, ஒன்றும் தவறே கிடையாது. வந்துட்டு நம்ம ரேட் மட்டும் நீங்க பாருங்க, நீங்க வாங்குங்க. அதுக்கப்புறம் நீங்களே நம்ம திருப்பி வர ஆரம்பிச்சிருவீங்க. என்ன ப்ரோ அதுவும் ஹோல்சேல் ரேட்டுன்றீங்க? அந்த ஹோல்சேல் ரேட்டோட கம்மியாவே கொடுத்துட்டு இருக்கீங்களா? எப்பா 12,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன்றீங்க. சீரியஸாவே ப்ரோ? ரேட் கம்மியா இருக்கு ப்ரோ. குயின் சைஸே நீங்க அவ்வளவு வாங்கிட்டு போயிடலாம் ப்ரோ.
வெளியிலனா ஓப்பனாக நான் சொல்கிறேன் இல்லைன்னா ஒரு ஆன்லைனோட ரேட்லேருந்து ஒரு 4000 5000 கம்மியாக கொடுப்பாங்களா பட் ஆனால் நம்ம அதோட கம்மியாக கொடுத்துருக்கோம். சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட் என்ன ப்ரோ பார்க்க போகிறோம் நம்ம? வாங்க ப்ரோ. வந்து பார்த்தீங்கன்னா 2 டோர் வார்ட்ரோப் பார்க்க போகிறோம் ப்ரோ. 2 டோர் வார்ட்ரோப் மினிமம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ப்ரோ? ஸோ 2 டோர் வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்குறீங்களா? உங்களுக்கு. ஸோ இப்போ நான் லாஸ்ட் டைம் வந்து நீங்கள் நிறைய இடத்துல வீடியோ எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு ரேட் தெரியும், நீங்களே சொல்லுங்கள். மினிமம் நான் என் வீட்டுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண வெளியில் ஸோ பேர் சொல்ல விரும்பல. ஸோ எங்கே எடுத்தேன்னு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எடுத்தேன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10.5 11.5 சம்திங் அதான் ஒரு 11500 எடுத்தோம் ப்ரோ. ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. ஓகேங்களா? சரி நம்மள்ட்ட எவ்வளோ இருக்கும்? நம்மள்ட்ட மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ ஸ்டார்டிங் அதே அர்பன் லேடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 5500 இருந்து இருக்கு. 5500 வந்து உங்களுக்கு இருக்கு ப்ரோ. நீங்களே அதுவும் மிரர் வச்சிருக்கா? ஆமா ப்ரோ. மிரர் வச்சு உங்களுக்கு 5500 ஒரு வார்ட்ரோப் வந்து மிரர் வச்சு அது இவ்வளோ இருக்கு ப்ரோ உங்களுக்கு. ஓகே. உள்ள டிராயரோட சேர்த்து எல்லாம் சேர்த்து எவ்வளோ ப்ரோ? 5500 தான் ப்ரோ. 5500 தான் ப்ரோ. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒரு மாடல்ஸ் இருக்கு, நீங்களே லைனா பாருங்க, காட்டுங்க. ஓகேங்களா? இது கஸ்டமர் நேர்லயே வந்து பார்க்க சொல்லுங்க. ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் ப்ரோ இருக்கு? ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு, நீங்க லைனாவே அப்படியே காட்டுங்க ப்ரோ. ஸோ டேன் ப்ரௌன் இருக்கு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு ப்ரோ. உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் சொல்லுங்க, பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. சரி ஓகே. இப்போ 2 டோர் வார்ட்ரோப் வந்து பார்த்தோம். ஸோ எனக்கு அந்த கிளாஸ் இல்லாமல் வேணும்னா கொடுப்பீங்களா? நீங்கள் எடுத்துக்கலாம் ப்ரோ. ஸோ அது இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் 5500 அர்பன் லேடர் சொல்லியிருக்கேன் ப்ரோ. ஓகேங்களா? நம்ம வேற பிராண்ட்லயும் நம்ம ரேட்ல இருக்கு. 2 டோர் வார்ட்ரோப் இருக்கு. ஓகே. உங்களுக்கு எடுத்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம் நீங்க. சரி ஓகே. இப்போ 2 டோர் வார்ட்ரோப் வந்து பார்த்துருவோம். எனக்கு 3 டோர் வார்ட்ரோப் வேணும்னா அது எவ்வளோ கொடுப்பீங்க? வாங்க ப்ரோ, அதையும் நீங்களே வந்து பாருங்க. வாங்க. இப்போ 3 டோர் வார்ட்ரோப் பார்க்கலாமா? பார்க்கலாம் ப்ரோ. வாங்க, அர்பன் லேடர்லயே காட்டுறேன். வாங்க. இது 3 டோர் வார்ட்ரோப் தான் உங்களுக்கு. ஓகேங்களா? டிராயரோட வரும் கீழே உங்களுக்கு. ஸோ கீழே டிராயர் ஆப்ஷன்ஸ். ஆமா ப்ரோ. இதே ஸ்கிப் பண்ணாம காமிக்கிறோம். ஓகேங்களா? இது ஆன்லைன் பிரைஸ் நீங்களே பாருங்க. அதே மாடல் தான். எவ்வளோன்னு பாருங்க. சேம் மாடல் தான். எவ்வளோ ரேட் போட்டிருக்கீங்க? ஒரு நிமிஷம் இருங்க வரேன். 24000 வச்சுப்போங்களா? ஓகே ப்ரோ. ஓகே. 3 டோர் வார்ட்ரோப் 24000. ஸோ நம்ம வந்து ஃபேமிலி டிஸ்கவுண்ட் கடையில் வந்து எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம்? 13500 கொடுத்துடலாம் ப்ரோ. வெறும் 13500 கொடுத்துட்ருக்கோம். நீங்க நேரில் வாங்க, இன்னும் கம்மியாவே கொடுக்குறேன் ப்ரோ. ஓகேங்களா? சரி ஓகே. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்கு எனக்கு? ஓகேங்களா? ஒயிட் கலர்ஸ் இருக்கு. ஒயிட் இருக்கு. ஓகேங்களா? இந்த ரெட் கலர் 2 கலர் வரும் ப்ரோ உங்களுக்கு. ஓகே. அந்த கலர்ல வரும், இந்த கலர்லயே வரும் உங்களுக்கு. ஓகே. சரி. இதுல டிராயர் ஓட வரும், டிராயர் எல்லாமே வரும் உங்களுக்கு. எப்படி வேணும் ரேட் கம்மியாகும். இன்னும் 2000 கம்மியா கூட ஆகும். நம்ம 2000 கம்மியாவே கொடுத்துடலாம். சோ நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி ரேட் கூட கம்மியா கூட எடுத்துக்கலாம். ஓகே. நெக்ஸ்ட் ப்ரோ. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 4 டோர் ப்ரோ. 4 டோர் இருக்கு. 4 டோரே இருக்கு ப்ரோ. இங்க வந்து பாருங்க 4 டோர். இது வந்து ஃபுல்லாவே காமிச்சிருங்க கஸ்டமர்ட்ட. ஒரு கதவு இருக்கு மக்களே. 2 3 4 கதவு இருக்குங்களா உங்களுக்கு? ஓகே. இதோட ஆன்லைன் பிரைஸ் நீங்களே பாத்துக்கங்க ப்ரோ. ஸ்கிப் பண்ணாம காமிச்சிருங்க. அதே தானே? ஆமா அதே இதுதான். எவ்வளோ போட்டிருக்கு? 35000 போட்டிருக்கு ப்ரோ. ஆமா ப்ரோ. சொல்லுங்க. இது உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க ப்ரோ? நீங்களே சொல்லுங்க. ஏதோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஒரு ரேட் சொல்லுவீங்களா? நீங்களே சொல்லுங்க. 35000 இது போட்டுருக்கு ப்ரோ. ஆன்லைன்ல நம்ம 20000 கொடுத்துடலாம் ப்ரோ. நேர்ல வர சொல்லுங்க, இன்னும் கம்மியாவே நான் கொடுக்குறேன் ப்ரோ. என்ன ப்ரோ ஆன்லைன்ல தான் கம்மின்னு வாங்க, நீங்க ஆன்லைனோட இவ்வளவு கம்மியா? நான் தான் இருப்பேன். கஸ்டமர் வர சொல்லுங்க, நான் ஒன்னு ஒட்டியே கூட வச்சிரறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நேர்ல மக்களே அத அண்ணனை பாத்துக்கங்க, அத நல்லா பாத்துக்கங்க. இவர் தான் இருப்பாப்ல. எவ்வளவு ஆன்லைன்ல ரேட் சொல்றாரு, இங்க எவ்வளவு கொடுக்குறான்ற ஞாபகம் வச்சு நீங்க தாராளமா அந்த ரேட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். நேர்ல வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துறேன். சரி ப்ரோ. ஓகே. சரி ப்ரோ. ஓகே ப்ரோ. இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப், பெட், மேட்ரஸ், டைனிங் டேபிள் வந்து எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? நம்ம அடுத்து கிச்சன் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ அதுவும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு. எல்லாமே இருக்கு. நீங்களே பாருங்க. ஸோ ஓகே. சரி ப்ரோ சொல்லுங்க. நம்மளுக்கு அந்த ஹோம் அப்ளையன்ஸ் பற்றி சொல்லுங்க. இப்போ வந்து 4 பர்னர் கேஸ் ஸ்டவ் ப்ரோ. ஓகே. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கிரீன் செப்ல வரும் ப்ரோ. பிராண்டட் தான். கிரீன் செப் பிராண்டட் தான். கிரீன் செப் பிராண்டட் தான். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ரேட் கம்மி தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து எம்ஆர்பி வந்து பாத்தீங்க அப்படின்னா 9000 வரும் ப்ரோ. 9000. நம்ம வெறும் 3850 கொடுத்தலாம் ப்ரோ. ஸோ இதுலயுமே இந்த 9000 ப்ராடக்ட்லயுமே 3850 கொடுத்தலாம் ப்ரோ. ஓகேங்களா? கம்பெனி வாரண்டியோட கொடுத்தலாம் உங்களுக்கு. கிரீன் செப் தான். நீங்க வந்து நேர்லயே வந்து பார்த்து எடுத்துக்கலாம் நீங்க. ஓகேங்களா? சரி. எனக்கு இப்போ வந்து இந்த வாரண்டி எல்லாம் கிளைம் பண்ணனும்னா என்ன பண்ணணும்? அதெல்லாம் பண்ணிக்கலாம் ப்ரோ. நீங்க எங்க வேணாலும் போய் பண்ணிக்கலாம். ஸோ அங்க எனக்கு கிரீன் செப் பிராண்ட்லயே நான் வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்க. அதோ நாங்க பில் கொடுத்துறோம்ல. அந்த பில்ல வச்சு நம்ம கம்பெனி பில் கொடுத்துறோம்ல நாங்க. அதை நீங்க பண்ணிக்கலாம், எங்க வேணாலும் பண்ணிக்கலாம். சரி ப்ரோ. ஓகே சூப்பர். அடுத்து என்ன பார்க்க போறோம் நம்ம? அடுத்து இப்போ இதுல எல்லாமே இருக்கு ப்ரோ உங்களுக்கு. ஓகேங்களா? சாதாரண உங்களுக்கு தோசை கல்லுல இருந்து ஓகேங்களா எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியே சூப்பரா இருக்கும் ப்ரோ உங்களுக்கு. அதோட திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா 6 mm திக்னஸ் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? அது பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. இதோட திக்னஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஃப்ரம் தோசைகள்ல இருந்து மிக்ஸி, ஜூஸ் மிக்சர் இருக்கு உங்களுக்கு. எல்லாமே ரேட் கம்மி தான். இப்போ இதெல்லாம் மிக்ஸில எடுத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 8000 போட்டுருப்பாங்க ப்ரோ. ஓகேங்களா? இது 2850 கொடுத்துடலாம் நம்ம. எவ்வளோ ப்ரோ? 2850 எம்ஆர்பி எவ்வளோ? 8000 கிட்ட வரும் ப்ரோ. ஓகே. நம்ம எவ்வளோ கொடுக்கணும்? 2850 கொடுத்துடலாம். 2850 கொடுத்துடலாம். சூப்பர் ப்ரோ. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டார்லேயே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 9000 இருக்கு ப்ரோ. ஸோ 9000 இருக்கு. 9000 இருக்கு உங்களுக்கு. நீங்கள் மாடல்ஸ் நீங்கள் வந்து பாருங்க. 2 ஸ்டார், 3 ஸ்டார், 5 ஸ்டார் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. அதுக்கேற்ற ரேட் வரும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் பிரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 5000 கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஏசி வந்து பார்க்குறீங்க 1 டன் வந்து மினிமம் ஷோரூமில் எவ்வளோ பிரைஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஷோரூமில் வந்து இப்போ நான் என் வீட்டுக்கு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 42,000 நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 1 டன் 3 ஸ்டாரே வந்து பார்த்தீங்கன்னா 29,500 ரூபாய்க்கு நம்ம வித் கம்பெனி வாரண்டியோட ஏசி எவ்வளோ கொடுக்குறீங்க? 29,500 ரூபா ப்ரோ. ஸோ வெறும் 29,500 வித் கம்பெனி வாரண்டியே கொடுத்துருவோம் ப்ரோ. கம்பெனி வாரண்டியே கொடுத்துருவோம். கம்பெனி ஷோரூமோட கம்பேர் பண்ணாலே ஒரு 11,000 கம்மியாக எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் ப்ரோ இருக்கும். உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் நம்ம பண்ணி கொடுப்போம். என்ன ப்ரோ எல்லாம் நெஞ்சு வலிக்கிற ரேட்டாக சொல்கிறீங்களே ப்ரோ எல்லாம். ஸோ வேற என்ன ப்ரோ நம்மளோட வாஷிங் மிஷின் பற்றி சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் உங்களுக்கு 9 ரூபாயிலிருந்து இருக்கு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து 3 ஸ்டார் 5 ஸ்டார் உங்களுக்கு ஒவ்வொரு ரேட் இருக்கு. எப்படி பார்த்தாலும் ரேட் வந்து ஆன்லைன் பிரைஸ் ஷோரூம் பிரைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் உங்களுக்கு ரேட் கம்மியாக தான் இருக்கு. ஸோ கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு 5,000 6,000 மினிமம் 5,000 6,000 தான். மினிமம் 1,000 2,000 ப்ரோ. மினிமம் 5,000 6,000 தான் கம்மியாக இருக்கும். ஆனால் எல்லாமே பிராண்டட் தான். எல்லாமே பிராண்டட் கம்பெனி வாரண்டி எல்லாமே பார்த்துக்கோங்க ப்ரோ. நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ மக்களே இங்கே இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த ப்ளூ ஸ்டார் ஏசி இருக்குல்ல, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 11,000 வித்தியாசம் சொல்லிடுறாங்க. வோல்டாஸ் இருக்கு, வேர்ல்பூல் வாஷிங் மிஷின் இருக்கு, அதுக்கப்புறம் ஏரியர் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் வெளியில கம்பேர் பண்ணீங்கன்னா 5,000 6,000. இப்போ நமக்கு இடம் இல்லாதனால நம்ம இப்போ ஸ்டாக் இப்படி வச்சிருக்கோம். நம்ம பக்கத்துலேயே 5,000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம குடோன் இருக்கு, ஃபுல்லாக வச்சிருக்கோம். வேணும்னா நம்ம இங்க இருந்து இறக்கி வச்சுக்கலாம். இது சாம்பிள் பீஸ் மட்டும் தான். சாம்பிள் பீஸ் தான். ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ரூபாயில இருந்து இருக்கு ப்ரோ. 9,000 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம எல்லாமே சாம்பிள் வச்சிருக்கோம். எல்லா பிராண்ட்லயுமே சாம்பிள் வச்சிருக்கோம். இனிமே நம்ம நிறைய சாம்பிள் இருக்கு நமக்கு, எல்லாமே வச்சிடலாம். ஆனால் மோஸ்ட்லி கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீல்டோடய வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதனால எல்லாமே சீல்டோடய ஏற்றி வச்சுட்டோம். நம்ம வேணா பிரிச்சு காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை சில பேர் கலர்ஸ் பார்ப்பாங்க, அதனால பிரிச்சு காமிக்கலாம். சும்மா நார்மலாக வச்சிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சொல்லுங்க. 100 பீஸ் வேணாலும் நம்ம உடனே டெலிவரி கொடுக்குற நம்ம ரெடியாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து உட்டன் சோஃபா பார்க்க போகிறோம். சோஃபா செக்ஷன் நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா. ஸ்டார்டிங் உட்டன் சோஃபாவை நீங்கள் பாருங்க. ஓகே, இது என்ன 5 சீட்டரா? ஆமாம் ப்ரோ. 3+1+1 உங்களுக்கு. ஓகேங்களா. சரி ப்ரோ. ஓகே ப்ரோ. இது வந்து எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க? இதில் 2 மாடல் இருக்குது ப்ரோ. 4க்கு 4 காலுன்னு சொல்லுவாங்க, 5க்கு 5 காலுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. 4க்கு 4 கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட்டு. இப்போ இந்த இது ஃபுல் செட்டு வித் குஷனோடையே. நீங்கள் குஷன் நீங்கள் வெளியில் தனியாக வாங்கினா 4,500 கன்ஃபார்ம் கம்பல்சரி சொல்லுவாங்க ப்ரோ. நீங்கள் எங்கே வேணாலும் போய் விசாரிச்சுக்கோ. 4,500 கம்பல்சரி குஷன் மட்டுமே சொல்லுவாங்க. நம்ம குஷனு காட் எதுனா சோஃபா எல்லாம் சேர்த்தியே உங்களுக்கு 4க்கு 4 கால் 13,500 கொடுத்துருவோம் ப்ரோ. வெறும் 13,500 தான் ப்ரோ. 13,500. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 5க்கு 5 கால் ப்ரோ. ஓகேங்களா. இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மொத்தமாக இருக்குது நீங்களே பாருங்க. ஓகேங்களா. இது வெயிட் நானே ஏறி காமிக்கிறேன். ஓகேங்களா. ஏறிட்டேன். ஓகேங்களா. இவனு ஏற வேணா சொல்கிறேன் பாருங்க. இங்கே ஏறா ஏறுங்கண்ணா பார்ப்போம். ஓகேங்களா. ஸோ 2 பேர் ஏறி நின்னாலும் ஒரு இங்கே வேணா ஒருத்தர் ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. ஆள் இல்லாதனால நான் இப்படி நிப்பாட்டிருக்கேன். வேணா 2 காலி கூட நீங்கள் வைக்க சொல்லிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா. வெயிட் நல்லா தாங்க, ஒருத்தரே தூக்க முடியாது, அந்த அளவுக்கு வெயிட் இருக்கும் உங்களுக்கு. குஷனோடய கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா. இப்போ இது 5க்கு 5 கால் ப்ரோ. ஓகேங்களா. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 17,500 வரும். 17,500 வித் குஷனோடய வந்துடும். இல்லை உங்களுக்கு குஷன் வேணாம் அப்படின்னா இன்னும் ரேட் குறைஞ்சிரும். ஸோ அந்த குஷனோட ரேட் இல்லாமல் வெளியில் எப்படி பார்த்தீங்கன்னா 4,500 குறையும் உங்களுக்கு. அதனால தான் கம்மி பண்ணி கொடுத்துறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரவாயில்லையா ப்ரோ. ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. ஸோ வேற என்ன ப்ரோ பார்க்க போகிறோம் அடுத்து? வாங்க ப்ரோ. மற்ற எல்லா சோஃபாவுமே பார்ப்போம். 3 சீட்டர் சோஃபா ஸ்டார்டிங் நம்மள்ட்ட எவ்வளோ இருந்தாலும் சோஃபா 3 சீட்டர் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 5,500 தான் ப்ரோ. 5,500 5,500 அந்த சோஃபாவே கொடுத்துடலாம் ப்ரோ உங்களுக்கு. ஓகேங்களா ப்ரோ. வெறும் 5,500 இந்த சோஃபா. ஆமாம் ப்ரோ. இதில் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு ப்ரோ. மொத்தம் வந்து சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பண்ணுறோம். மொத்தம் 100 கலர் கிட்ட நம்மள்ட்ட இருக்கு. ஓகேங்களா. சரி, இப்போ நான் வந்து ஒரு கலர் எனக்கு வேணும்னா அந்த கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துறேன். அப்படியே பண்ணி கொடுத்துறேன். அப்படியே நான் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. ஓகேங்களா. நீங்கள் ஆன்லைன் ப்ராடக்ட் கூட நீங்கள் காமிங்க, அதே மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. ஓகேங்களா. 100 கலர்ஸ் இருக்கு ப்ரோ. நீங்கள் என்ன மாதிரி கலர்ஸில் என்ன மாதிரி வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு. சரி ப்ரோ. வேற என்ன சோஃபா இருக்கு ப்ரோ? இது 5,500 வரும் ப்ரோ உங்களுக்கு. ஓகேங்களா. இதுலேயே கொஞ்சம் வேற மாடல்ஸில் வேணும்னா இது ஒரு 6,250 வரும் ப்ரோ. அதோட ஒரு 500 700 ஓகே. இன்னும் லக்ஸரியா வேணும். இப்போ அமேசான்லாம் நீங்க பாக்குறீங்க. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் லக்ஸரி தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது செம்ம லக்ஸரி ஃபுல்லாவே உங்களுக்கு. ஓகேங்களா. ஃபுல்லாவே காட்டுறேன் பாருங்க. நல்லா புசு புசுன்னு இருக்கும். இந்த படத்துல கட்டுவாங்க. இது வந்து டூரப்ளெக்ஸ் ஃபோம், ஃபுல் அண்ட் ஃபுல் டூரப்ளெக்ஸ் ஃபோம்ல போட்டுருப்பாங்க உங்களுக்கு. இது ஆன்லைன் ரேட் அப்படியே காட்டுறேன், நீங்களே பாருங்க எவ்வளவு ரேட் போட்டுருக்காங்க. லைவா கட்டிக்கிறோம். அந்த சோஃபா தானே அது? அதே சோஃபா. அதே சோஃபா தான். எவ்வளோ போட்டிருக்கு ரேட்டு? ஒரு சார்ஜர் கம்மியாச்சு. ஓகே. 54,500 போட்டிருக்கு. சரி. அதே ஃபோம் தான் போட்டிருக்கோம், அதே இதுதான் போட்டிருக்கோம். ஒன்று கூட மாறவே கிடையாது. ஓகேங்களா. மினிமம் எவ்வளோ இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? 54,000 ஆன்லைனில் போட்டிருக்காங்க. 54,000 உங்க கணக்குப்படி வச்சோன்னா எப்படியும் 55ன்னு வச்சுக்கோங்களேன். 55ன்னு வச்சா ஒரு 30 வேணவே வேணாம் ப்ரோ. ஓகேங்களா. 22 ரூபா 21 ரூபா. நான் சொன்னதுலேருந்து 8 ரூபா. ஆமா, அதிலே கம்மி பண்ணிக்கலாம். இன்னும் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் 20 ரூபா பண்ணி கொடுக்க பாக்குறேன். ஓகேங்களா. முடிஞ்ச அதையும் பண்ணி கொடுத்துறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம். இதுக்கு வாரண்டி 3 வருஷம் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா. 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறேன். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம்ல பண்ணது, டூரப்ளெக்ஸ் ஃபோம்ல பண்ணது உங்களுக்கு. உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுத்துறேன். 3 வருஷம் வாரண்டியோட. ஏன்னா இதெல்லாம் வந்து லக்ஸரி சோஃபா உங்களுக்கு. ஓகேங்களா. அதனால உங்களுக்கு ரேட் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவோம். ஆன்லைன் ரேட் காமிச்சே உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா. சரி ப்ரோ. ஓகே ப்ரோ. ஓகே ப்ரோ. அடுத்து என்ன ப்ரோ பார்க்க போறோம்? நம்ம இப்போ வந்து ரெக்லைனர் சோஃபா பார்க்க போறோம். சரிங்களா. மினிமம் ரெக்லைனர் சோஃபா வந்து பாத்தீங்கன்னா 3+1+1 மினிமம் லக்ஸரி லெதர் டைப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில மினிமம் 69,800 ரூபா 69,500 70,000 கூட விற்கிறாங்க. ஓகேங்களா. நம்ம வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 39,500 தான் ப்ரோ நம்ம பண்ணி கொடுக்குறோம். 70,000 அதுலயும் பாதிக்கு பாதி. ஓகேங்களா. நம்ம வந்து தனித்தனியாகவும் உங்களுக்கு ரெக்லைனர் வந்துடும். அது இல்லாமல் 3 சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி அதுலேயும் உங்களுக்கு ரெக்லைனரில் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா. சென்டரை தவிர
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரெக்லைனர்லேயே வந்துடும் உங்களுக்கு ஓகேங்களா, மிஷின்லேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. சரி ப்ரோ, பின்னாடி இருக்க சோஃபா ப்ரோ? இது வந்து ரெக்லைன் சோஃபான்னு சொல்லுவாங்க ப்ரோ ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ரெக்லைனர் டைப்பில் தான் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப அதிகமாக கொடுக்கல, 21,500 அந்த மாதிரி பட்ஜெட். இது உங்களுக்கு ஃபுல் ஃபோமில் தான் வரும் உங்களுக்கு ஓகேங்களா. ஃபோமே வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப்பில் வரும் ஓகேங்களா. நீங்கள் காமிச்சிருங்க இங்கே இது ஒன்று அப்படி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இதெல்லாம் 5 சீட்டர் தான் நம்ம ப்ரோ. இது 5 சீட்டர். எனக்கு இதில் 5 சீட்டர் வேணாம், 3 சீட்டர் தான் வேணும். ஒரு 3 சீட்டர் மட்டும் பண்ணி கொடுத்துறேன் ப்ரோ உங்களுக்கு. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. நான் தான் சொல்ல 100 கலர்ஸ் இருக்குது ப்ரோ ஓகேங்களா. நீங்கள் என்ன மாதிரி வேணும்னு சொல்லுங்கள், நான் பண்ணி கொடுத்துறேன். சரி ப்ரோ, ஓகே ப்ரோ. வேற என்ன ப்ரோ டைப் இருக்குது 5 சீட்டரில்? இப்போ இதே மாதிரி இந்த டைப்பு பாருங்கள், இது கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. இது கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்ன சொல்லுது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ வந்து நார்மல் சோஃபா வாங்கினு வச்சுக்கோங்களேன், அந்த கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். அதோட ரேட்டும் சரி, அதோட குவாலிட்டியும் சரி, அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஓகேங்களா. இது மாதிரி லக்ஸுரி சோஃபாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், லக்ஸுரி தான் இது அப்படின்னு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நான் நார்மல் சோஃபாவும் காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்கள், இது லக்ஸுரியாக இருக்கும் ஓகே. இது வெறும் 22,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். 22,500 வாங்க, நான் இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் நீங்கள் நினைக்காத ப்ரைஸ் நான் பண்ணி கொடுத்துறேன் ஓகேங்களா. சரி, இன்னொரு டவுட் இருக்குது ப்ரோ, அதை ஒன்று கேட்குவா. ஸோ இப்போ நான் சோஃபா எடுத்துகிட்டு போகிறேன், ஸோ எனக்கு ஏதோ ஒரு டேமேஜ் ஒன்று ஆயிடுச்சுன்னா அது என்ன பண்ணலாம்? நம்ம முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. எங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஃபஸ்ட் ஆகாது ப்ரோ. ஏன்னா நாங்கள் ஏன் இப்படி நம்ம வந்து ரேட் கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்ம அதிகப்படுத்தியிருக்கோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. நீங்கள் ஸ்டார்டிங் புதுசாக ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துணி மாதிரி நீங்கள் வந்து மேலே போட்டுக்குவீங்க. கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்குவீங்க ஓகேங்களா. போட்டுக்கிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு 10 வருஷம் அப்படியே கிடக்கும் ஓகேங்களா. அது நீங்கள் நம்மளே வந்து இப்போ குழந்தைங்க ஏதாவது ஏறி கிழிச்சிருங்க, அது இது மாதிரி நிறையா இருக்குது பார்த்தீங்களா. கிழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தயாரிச்சிருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணவே இல்லை ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. இது பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக திக்னஸில் தான் இருக்குது. திக்னஸில் தான் இருக்கும். சரி, உங்களுக்கு லென்த்தே மொத்தமாக தான் இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா. அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஓகே ப்ரோ, வேறு என்ன இருக்குது நம்மள்ட்ட? நமக்கு வேறு பாருங்கள், உட் டைப்பில் இருக்குது ஓகேங்களா. உட் டைப்பில் கொடுத்தோம். இது எப்படி இந்த கார்னர் கை வைக்கிறது உட்ல வரும்? ஆமாம், ஒரு எல்லாமே கார்னர் கை வைக்கிறது உட்ல வரும் உங்களுக்கு. இதெல்லாம் சும்மா ரேட்டு கம்மி தான், 17,500 17,500 வர சொல்லுவாங்க. இன்னும் கம்மியாகவே கொடுக்குறேன் ஓகேங்களா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் வரும் உங்களுக்கு. ஓகே, இது உங்களுக்கு 5 சீட்டர் தான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஸுரி இதெல்லாம் உங்களுக்கு ஓகேங்களா. இதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்க ஆன்லைனில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. மினிமம் 58,000 எல்லாம் வரவே வராது. ஓகே, நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோம்? இது 3+2 ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. ஓ, இது வந்து 3+2 வந்து தனித்தனியாக வராது. 2 வந்து 2 ஒன்றா வரும், 3 ஒன்றா வரும். ஓகே ஓகே ஓகேங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு குஷனில் தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் உட்காந்து ஒன்றும் இல்லை ப்ரோ, வர சொல்லுங்கள் கஸ்டமரை. லக்ஸுரி சோஃபாவும் காட்டுறேன், நார்மல் சோஃபாவும் காட்டுறேன். உட்காந்தே பார்க்க சொல்லுங்க, அந்த டிஃபரன்ஸ்ல தாராளமாக வந்து உட்காந்து பார்த்து வாங்கிக்கலாம். உட்காந்து பார்த்தே நீங்கள் வாங்கிக்கோங்க ஓகே. சரி, நீங்கள் ஆன்லைனில் நம்ம 60,000 வைக்கிறது, நீங்களா நம்ம ரேட்டை சொல்லவே இல்லையே ப்ரோ. ஆன்லைனில் 60,000 வைக்கிறாங்க. நம்ம ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பாதி 29 அந்த மாதிரியே கொடுத்துடலாம் ப்ரோ. பாதியே கொடுத்து நம்ம ஆன்லைன் காமிச்சு தரோம் ப்ரோ ஓகேங்களா. எதுக்கு கஸ்டமர் அப்போ தான் நம்புவாங்க ஓகேங்களா. நம்ம ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோங்க அப்போ கஸ்டமர் தெரியும். நம்ம கஸ்டமர் வந்து வரணும், சாட்டிஸ்ஃபைடாக வாங்கிட்டு போகணும், அவ்வளோதான். நான் என்ன ப்ரோ சொல்லியிருந்தேன், இந்த குடோனுக்குள்ளே வந்திருந்தா ஸோ உள்ள வந்து நம்ம எல்லாமே A to Z எல்லாமே கிடைக்கும் சொல்லியிருந்தேன் நம்ம ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷூ இருக்குது ப்ரோ நம்மள்ட்ட ஓகேங்களா. பூமா ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ப்ரோ ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆன்லைனில் ஸ்டாக்ஸ் வந்து நிறைய இருக்கு, ஸ்டாக்ஸ் நிறைய வர வேண்டியது இருக்குது. நம்ம இப்போதைக்கு இது ஃபுல்லாக வச்சிருக்கோம். நம்ம ஃபுல்லாக ரேக் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ரேக் வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து ஃபுல்லாக வச்சிருவோம். நீங்கள் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்க சொல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் 8,000 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து 2,500 3,000 ரூபாய் வாங்கிடலாம். அவ்வளோதான் ப்ரோ இருக்கும் உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. நீங்கள் ஷோரூமில் ரேட் வாங்குறீங்களா, மினிமம் உங்களுக்கு மினிமம் 8,000 ஷோரூமில் சொல்கிறாங்களா, என்கிட்ட வாங்க 2,500 3,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டே போயிருங்க ஓகேங்களா. பிராண்டட் ஷூ இருக்குது, ஸ்லிப்பர்ஸ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருக்குது ஓகேங்களா ப்ரோ. அது எல்லாமே இப்போ செக்ஷனாக பிரித்து வச்சிருக்கோம் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. 6 செக்ஷனாக பிரித்து வச்சிருக்கோம். இது எதனால வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரே இடத்துல எல்லாத்தையும் குமிக்க முடியாதுங்கிறதுக்காக செக்ஷனாக பிரித்து வச்சிருக்கோம். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரோ வாட்டர் இருக்குது ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இது அக்வா பவர் ஆரோ வாட்டர் இருக்குது ப்ரோ. ஆரோ வாட்டர்லாம் மினிமம் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 8,500 9,000 இருக்கும் ப்ரோ. நம்மள்ட்ட 5,500 வித்து ஃபிட்டிங்கோடய பண்ணி கொடுத்துருவோம். 5,500 ஃபிட்டிங்கோடய பண்ணி கொடுத்துருவோம். ஃபிட்டிங்கோடய பண்ணி கொடுத்துருவோம் ஓகேங்களா. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்க்கு உண்டான நாப்கின் ஓகேங்களா ப்ரோ. இது வந்து நீங்கள் ஃபுல்லாகவே காமிச்சிருங்க. நீங்கள் நிறைய பேர் வெளியில் வந்து இந்த மாதிரி நிறைய இது வாங்குறாங்க ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது இது நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் காமிச்சிருங்க, அவங்களே படிச்சுக்கிட்டோம் ஓகேங்களா. அதுவும் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு தேன் ப்ரோ ஓகேங்களா. இப்போ நிறைய பக்கம் வெளியில் போயிட்டு நிறைய தேன் வந்து ஒரிஜினல் இல்லாமல் சில பேர் ஒரிஜினல் சொல்லி விற்பாங்க. சில பேர் வெளியில் இப்போதைக்கு கிடைக்காம கடையில் வாங்கிக்குவாங்க. அதெல்லாம் தேனே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இது டேரெக்டாக வந்து காட்டில் இருந்தே வருது ப்ரோ
ஓகேங்களா. நம்மள்ட்ட கரெக்டாக எல்லாமே இருக்கும் ஓகேங்களா. டேரெக்டாக காட்டிலேருந்தே வருது போட்டிருக்கிறது அதுதான். ஆமாம் ப்ரோ. ஓகேங்களா. நீங்கள் வந்து நேரடியாக வந்து பாருங்கள், செக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே காமிச்சிருங்க என்னென்ன இதுங்கிறது நாங்கள் ஃபுல்லாக இதிலே போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஷோரூம்ல வந்தால் போதும், ஒரு சின்ன ஏர்பின்லேருந்து எல்லாமே இருக்கும் ப்ரோ. ஸ்லிப்பர் இப்போ இந்த 6XL வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் கடை வந்து வரும் ஓகேங்களா. ட்ரெஸ் சம்மந்தப்பட்டது வரும் ஓகேங்களா. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு செக்ஷன் வந்துடும் உங்களுக்கு. மால் செட்டப்ல இருக்கு எல்லாமே. ஆமாம் ப்ரோ. ஃபுல்லாக A to Z தான் கான்செப்ட் படி. வந்து 90% அப்லோட் ஸ்டாக் வச்சிருக்கப்ப இல்லைன்றீங்க. அப்போ ஓப்பனிங் ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ உங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து பிராண்டட் ஷர்ட்லாம் இருக்குல்ல, பிராண்டட் ஷர்ட்டு, டிஷர்ட்டு எல்லாமே வரும் ப்ரோ உங்களுக்கு ஓகேங்களா. அந்த வேலையெல்லாம் இன்னும் முடியல, முடிஞ்சோடனே நீங்கள் வந்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துலயே இருக்கும். சரி ஓகே ப்ரோ, வீடியோட லாஸ்ட்லி நம்ம வந்தாச்சு. ஸோ ஒரு மினி இல்லை ஒரு மால்குள்ளே போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. பிகாஸ் ஏன்னா உள்ளே வந்தாலே நம்மளுக்கு வந்து ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நம்ம பிராண்டட் ஷூஸ் இருக்கணும், ஸ்லிப்பர்ஸ் இருக்கணும், ஷர்ட்ஸ்லேருந்து அந்த அக்வா பியூரிஃபைட்லேருந்து எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஒரு மால் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக நம்ம FDCயில் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எண்டுக்கு சொல்லுங்கள் ப்ரோ. ஸோ நம்ம ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பிராண்டட் தானே பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிராண்டட் பண்ணுறோம் ஓகேங்களா. அது இல்லாமல் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம் ஓகேங்களா. முக்கியமாக நோட் பண்ண விஷயம் தான் மேனுஃபேக்சர். நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், பிராண்டோட நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சர்லேருந்து நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ஓகேங்களா. நீங்கள் இது எக்ஸ்போவாக நீங்கள் நினைக்க வேணாம், இந்த கடை 365 நாளும் நம்மள்ட்ட இருக்கும் ஓகேங்களா. நீங்க எப்ப வேணாலும் நீங்க வரலாம். இது 24/7 எப்பவுமே இருக்கும் உங்களுக்கு. என்ன ப்ரோ 24/7 இருக்கு? கண்டிப்பா இருக்கும் ப்ரோ. நைட்டுக்கும் நம்ம வந்து எல்லாமே இப்போ சில பேர் வந்து ஊர்ல இருந்து நைட்ல டிராவல் பண்ணிட்டு வராங்க, இங்க வந்து பார்க்கணுன்றாங்க, வந்து எடுக்கணுன்றாங்க அப்படின்னாலும் நாங்க ஒரு நைட் 1 மணி 2 மணினாலும் நாங்க வந்து எடுத்து கொடுக்க தயாரா இருக்கோம். சூப்பர் ப்ரோ. ஓகேங்களா. நம்ம எப்பவுமே இங்க ஒரு 4-5 பசங்க இருப்பாங்க ஓகேங்களா. வந்து எப்பவுமே வந்து எடுத்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது ஓகே. சரி ப்ரோ. ஓகே ப்ரோ. இப்போ நான் ஒரு பிராண்டட் ஐட்டமே உங்கள்கிட்ட வந்து வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம எல்லாமே பிராண்டட் தான் இருக்குது. வாங்குறேன்னா எனக்கு சப்போஸ் வந்து இப்போ நான் வந்து ஒரு பெட் எடுக்கிறேன், இல்லை காட் எடுக்கிறேன், இல்லை மிக்ஸி எடுக்கிறேன், ஏதாச்சும் ஹோம் அப்ளையன்ஸ் எடுக்கிறேன்னா அது வாரண்டி கிளைம் பண்ணுறதுக்கு நான் யாரை அப்ரோச் பண்ணணும் ப்ரோ? ஒன்றும் இல்லை ப்ரோ. இப்போ வந்து நீங்கள் ஒரு கம்பெனி ப்ராடக்ட் எடுக்கிறீங்க, இப்போ வந்து ஒரு ஏசியில் வந்து வோல்டாஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, நாம வந்து பில்லு கொடுத்துருவோம் ப்ரோ ஓகேங்களா. எதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த பில் வச்சு நீங்கள் கம்பெனி வண்டி கிளைம் பண்ணிக்கலாம். கம்பெனி வண்டி இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஒரு கிரியாஸ் மஸ்தானுக்கு போகிறீங்க, அங்கேயுமே வேறு வோல்டாஸ் ப்ளூ ஸ்டார்னு ஒரு பிராண்டு தான் வச்சிருக்காங்க. அவங்க கம்பெனி வந்து உங்களுக்கு பில்லு கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் நீங்கள் கிளைம் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் கான்செப்ட். அங்கே என்ன இருக்கோ அதே தான் நம்மளும் பிராண்டட் தான். ஆனால் ரேட் மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும் ப்ரோ ஓகேங்களா. இப்போ வந்து நீங்கள் நான் பிராண்ட் வந்து நீங்கள் வெளியே எடுக்கிறீங்க ஓகேங்களா. நான் பிராண்ட் வந்து சில பேர் ரேட்டு கம்மியாக சொல்லுவாங்க. நான் நான் பிராண்ட் விட பிராண்டடே கம்மியாக தான் சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ செக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆன்லைன் ரேட்டை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நான் ஆன்லைன் ரேட்டை வச்சு தான் நான் உங்களுக்கு ரேட்டே சொல்லுவேன். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நம்புவீங்க. நான் சொல்கிறது உண்மையாக போய் நமக்கு தெரியாது உங்களுக்கு. நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆன்லைன் ரேட்டை நீங்கள் கூட செக் பண்ணிக்க, ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் நேரில் வாங்க, ஆன்லைன் ரேட் உங்கள் முன்னாடியே காட்டுறேன். அதே மாடல் நீங்கள் பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் எவ்வளோ ரேட் சொல்கிறேன் நீங்களே பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் நான் ரேட் சொல்லுவேன் உங்களுக்கு ஓகேங்களா ப்ரோ. சரி ப்ரோ. மக்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வராங்க ஓகேவா. வந்துட்டு நான் ஒரு 10 பொருள் எடுக்கிறேன், இல்லை ஒரு 2 பொருள் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மியாக கொடுங்கப்பா, எனக்கு பண்ணி கொடுக்குறேன் ப்ரோ. இப்போ வந்து சில பேர் வந்து பார்த்துட்டு இப்போ ஒரு இது ரேட் நான் போட்டிருப்பேன், அதை நான் கம்மியாக தான் போட்டிருப்பேன், முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கம்பாங்க. நான் அதையுமே நான் கம்மி பண்ணி நான் கொடுக்க தயாராக தான் ப்ரோ. கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை கஸ்டமருக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுக்குறேன். அப்போ தான் கஸ்டமர் நம்மளை திருப்பி வருவாங்க ஓகேங்களா ப்ரோ. அதனால என்னால் எவ்வளோ முடிஞ்சு நான் பண்ணி கொடுக்க முடியுமோ நான் அவ்வளோ முடிஞ்சு பண்ணி கொடுத்துறேன். கஸ்டமர் கண்டிப்பாக வெளியில் போகும்போது ஒரு சாட்டிஸ்ஃபைடான கஸ்டமராக தான் போவாங்க ப்ரோ. சூப்பர் ப்ரோ. ஓகே ப்ரோ. சரி ப்ரோ, வீடியோ வரைக்கும் த்ரூ அவுட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க, சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் எக்ஸ்பிளனேஷன் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக மக்கள் உங்களுக்காண்டி வந்து வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் தான், நீங்கள் வீடியோவில் என்ன லைவாக காமிச்சிங்களோ அதை லைவாக மக்களுக்கு ஒரு தடவை காமிச்சு பண்ணி கொடுத்துருங்க. அதே மாதிரி ரேட் வந்து கேட்டாங்கன்னா கஸ்டமர் கண்டிப்பாக ஓகேங்களா ப்ரோ. சரி ப்ரோ. ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாமா? கண்டிப்பாக. பாய்.